ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு உருளைக்கிழங்கு வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்திங்கன்னா பொட்டேட்டோ ஃபிங்கர்ஸ் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து 2 பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு வந்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து தோல் எல்லாமே வந்து எடுத்துடலாம். தோல் எடுத்துகிட்டு ஒரு பவுல் எடுத்துவிடுங்க. அந்த பவுலில் வந்து உப்பு போட்டுவிடுங்க. உப்பு போட்டுக்கிட்டு ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து உரிச்சு வச்சுருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு வந்து இதில் வந்து அப்படியே போட்டு வச்சிடலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் மூடி வச்சு அப்படியே போட்டு வச்சுருங்க. இப்போ உருளைக்கிழங்கு நம்மளுக்கு வந்து நல்லா வந்து கிறிஸ்பியாக நம்மளுக்கு வந்து வரும். இப்போ வந்து 20 நிமிஷம் ஆச்சு. இதை நம்ம வந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அந்த தண்ணியை வந்து நம்ம வந்து தூர ஊற்றிடலாம். இப்போ அந்த உருளைக்கிழங்கு வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து நீளம் இல்லாமல் விரல் மாதிரி அந்த சைஸுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து தின்னாக வந்து கட் பண்ணி எடுத்துடுங்க. கட் பண்ணிவிட்டு இதை வந்து தண்ணியில் போட்டுருங்க. தண்ணியில் போட்டால் தான் அதில் இருக்கக்கூடிய ஸ்டார்ச் எல்லாமே நம்மளுக்கு வந்து தண்ணியிலே வந்து போயிடும். இப்போ உருளைக்கிழங்கு பொரிக்கும் போது நல்லா கிறிஸ்பியாக நம்மளுக்கு வந்து வரும். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு டவலில் வந்து எடுத்து இந்த தண்ணி எல்லாமே நம்மளுக்கு வந்து போகிற மாதிரி இந்த மாதிரி நல்லா வந்து தொடச்சி எடுத்துடுங்க. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் எடுத்துக்கிடலாம். தண்ணி எதுவுமே இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி இலை, அப்புறம் கரம் மசாலா பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுவிடுங்க. இதுக்கு வந்து தேவையான அளவு சால்ட்டு போட்டுவிடுங்க. சால்ட்டு போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இதில் பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து நம்ம வந்து தண்ணி தெளித்தா போதும். தண்ணி தெளித்து அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துடுங்க. இதை இப்போ அப்படியே வச்சுருங்க. இப்போ வந்து அடுப்பில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இந்த மாதிரி ஒத்தையாக போட்டு எல்லாமே வந்து தனித்தனியாக இருக்கிற மாதிரி பார்த்து போட்டுவிடுங்க. போட்டுட்டு இதை வந்து நம்ம வந்து பொரித்து எடுக்கும்போது வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுத்துக்கிட்டோம். அப்போ தான் வந்து நல்லா வந்து கிறிஸ்பியாக நமக்கு வந்து கிடைக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சா சீக்கிரமாகவே வெந்துடும், ஆனால் வந்து கிறிஸ்பியாக இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு எல்லாமே பொரிஞ்சு எண்ணெயில் வந்து மேலே வந்து மிதக்க ஆரம்பிச்சிட்டு இந்த டைம் நம்ம வந்து இதை வந்து எல்லாத்தையுமே வந்து எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க ஃபஸ்ட்டு. இப்போ எண்ணெயெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துக்கிடலாம். இதை இப்போ ஒரு பொரித்து வச்சது எல்லாமே வந்து ஒரு பவுலில் எடுத்துடுங்க. பார்த்திங்கனாலே தெரியும் நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கும். அந்த சவுண்டே நம்மளுக்கு வந்து நல்லா கேட்கும். இப்போ இதில் வந்து லாஸ்ட்டாக வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி மட்டும் போட்டுவிடுங்க. போட்டுட்டு நல்லா வந்து இந்த மாதிரி வந்து குலுக்கி எடுத்துவிடுங்க. அப்போ வந்து வத்தல் பொடி வந்து எல்லா இடத்துலையுமே வந்து நம்மளுக்கு வந்து படுற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டு இந்த ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.